வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா ஏப்ரல்ல வண்டி பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ஏப்ரல்ல யூனோ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வண்டியோட அம்சம் பார்த்தீங்கன்னா ட்வின் சிலிண்டர் இன்ஜின் வந்து, ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அலுமினியம் ஃப்ரேம் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது டயர் பார்த்தீங்கன்னா வந்து 150 R17 கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா 110 R17 கொடுத்துருக்காங்க. செயின் ஸ்ப்ராக்கெட் பார்த்தீங்கன்னா 300 mm கொடுத்துருக்காங்க. ஸோ டபுள் டிஸ்க் இதில் காமிச்சிருக்காங்க. ஃபிளாட்டட் சீட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு லாங் ட்ரைவ் பண்ணும்போது உங்களுக்கு வலிக்காது. ஸோ அந்த அளவுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ 13 liters ஃபியூல் கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேண்ட்லிங் கூட நல்லாவே ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கிரிப்பும் வந்து பக்கவாக இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வண்டி பிடிச்சி ஓட்டும் போது உங்களுக்கு வந்து நல்லா கிரிப் இருக்கும். ஸோ அதோட கம்ஃபர்டபுளும் வந்து நல்லாவே இருக்கும். வண்டியில் வந்து வண்டியோட சவுண்டே தரமாக இருக்குப்பா. சரி, ஓகே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏப்ரல்ல வண்டி ஓட்டுறோம். ஸோ இப்போ வந்து ஈகோ மோட்ல போயிட்டு இருக்கேன். ஈகோ மோட்ல நல்லாவே இருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு. ஸோ கண்ட்ரோல்டா இருக்கு. அதை விட விஷயம் இப்போ நான் பார்த்தீங்கன்னா வந்து ATC 2 மோட்ல போயிட்டு இருக்கேன். ஸோ அதனால வந்து எனக்கு இன்னும் வீல் ஸ்பின்னிங் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஓட்டுற வந்து ரெயின் மோட்ல. இப்போ ரெயின் மோட்ல ஓட்டும் போது ஸ்கிட்லாம் ஆகும். ஸோ அதெல்லாம் வந்து இது ஆக்சுவலாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த ரெயின் மோட் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து நான் ஸ்போர்ட் மோட்ல போயிட்டு இருக்கேன். ஸ்போர்ட்ஸ் மோட்ல போகும்போது எனக்கு வந்து பவர் வந்து அதிகமாகவே இருக்கு. ஸோ பிக்கப்பும் சூப்பராகவே இருக்கு ஓட்டுறதுக்கு. ஸோ அதுதான் வந்து விஷயம். ஸோ ஓட்டுறதுக்கே இந்த வண்டி வந்து பிரமாதமாக இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா 456 cc கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு காரோட சிசியில் வந்து பாதி இருக்கு. பிரேக்கிங்கும் நல்லாவே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா இருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு. ஸ்போர்ட்ஸ் மோடும் நல்லாவே சூப்பராக வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. பிக்கப் வந்து பயங்கரமாக இருக்கு பாருங்க. ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு வண்டி. சஸ்பென்ஷன்லாம் ஒன்றுமே தெரியல. பிரிட்ஜ் மேலே போயிட்டு இருக்கேன். நல்லாவே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மேடெல்லாம் தூக்கி போடும்போது எனக்கு வந்து எந்த ஃபீலும் இல்லை. நல்லா இருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு. ஸோ இட்ஸ் எ குட் வண்டி தான் ஆக்சுவலாக சொல்ல போனால். ஸோ இண்டிகேட்டரும் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சின்னதாக அழகாக இருக்கு. மொத்தம் 6 கீர் இதுல. வண்டி வந்து ஓட்டுறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. பிரேக் 2 வீல் டிஸ்க்னால நல்லாவே கண்ட்ரோல்டா இருக்கு. ஸோ ட்ராக்ஷன் கண்ட்ரோலும் நல்லாவே வந்து ஒர்க் ஆகுது. ஆக முதல்ல இது வண்டி இல்லை, பீஸ்ட். வா, அசால்ட்டா போகுது ஆக்சுவலா வண்டி. எஃபோர்ட்லெஸ். அப்படியே முறுக்குனா அப்படியே பயங்கரமான பவர். ஆக்சுவலா சரியான பவர். நல்லா இருக்கு. ஆக்சுவலா சரியான பவர். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரியான பவர். ஆக்சுவலா சரியான பவர். மிரர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு விசிபிலிட்டி கிளியரா இருக்கு. ஹேண்ட்லிங் அண்ட் ரைடு வந்துட்டு நல்ல ஒரு கண்ட்ரோல் இருக்கு. ஆக்சுவலா இந்த மோட்ஸ் வந்து கூட மாத்தணும்னா உங்களுக்கு அந்த ட்ராக்ஷன் வந்து மாறுற மாதிரி நமக்கு தெரியுது. ஹீட் வந்து அவ்வளவா இல்லை. இன்ஜின்ல இருந்து காலில் அடிக்கல. அதாவது மூவிங்ல இருக்கும் போது அடிக்கல. பட் நிற்கும் போது வந்து அடிக்குது. மேபி டிராஃபிக்ல எல்லாம் அடிக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி ஹீட்டு வந்து நார்மல் ஒரு 900 cc இன்ஜின் அளவுக்கு ஹீட் இல்லை. ஓரளவுக்கு ஓகே தான். நல்ல ஒரு கண்ட்ரோல் இருக்கு வண்டி. ஆக்சுவலி நல்ல அஜைலா இருக்கு. உங்களுக்கு திரும்பும் போதெல்லாம் நல்ல ஒரு கண்ட்ரோல் இருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு ஏற்ற மாதிரி டியூன் பண்ணீங்கன்னா அது பக்காவா இருக்கும். சரியான பவர் ஆக்சுவலி. ஒரு 60 வரைக்கும் போகலாம் நம்ம. வீலிங்கெல்லாம் அசால்ட்டா ஆகும் போல.
நல்ல பவர், அமேசிங் பவர். வைப்ரேஷன் வந்து கொஞ்சம் ரெவரேஞ்ச் அதிகமாகும் போது உங்களுக்கு வைப்ரேஷன் இருக்க தான் செய்யுது. ரொம்ப ரிஃபைன்டுன்னு என்னால் சொல்ல முடியல, ரொம்ப கேவலமாலாம் இல்லை, ஓரளவுக்கு உங்களுக்கு வைப்ரேஷன் தெரியுது. இந்த ஃபியூச்சர்ஸ்லாம் பார்த்து நான் பாருங்க. ஸோ வண்டி ஆன் பண்ணும்போதே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏப்ரலா அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ பி அ ரேசர். இந்த பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஈகோ, ரெயின், ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து ஏடிசி 1 சொல்லிட்டு பக்கத்தில் இருக்குல்ல, ட்ராக்ஷன் கண்ட்ரோல். ஸோ இது வந்து என்ன பண்ணணும்னா வந்து வீல் ஸ்பின்னிங் வந்து ஸ்பீடு வந்து கம்மி பண்ணணும். ஏடிசி 1 இருந்தால் நார்மலாக என்ன ஸ்போர்ட்ஸுக்கு என்ன ஸ்பீடு இருக்குமோ அந்த ஸ்பீடு வந்து போகும். இப்போ ஏடிசி 2 எப்படி மாற்றுறீங்க? ஏடிசி 2 இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக அது செட் ஆகிக்குது. ஈகோக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து செட் ஆகிருக்கு. ஸோ ஏடிசி 2 போது ஸோ அதோட ஸ்பின்னிங் லெவல் கொஞ்சம் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அப்போ ஸ்பின்னிங் லெவல் கொஞ்சம் ஸ்லோ ஆகிடும். ஏடிசி 3 வரும்போது இன்னும் வந்து ஸ்பின் பண்ணுறது வந்து கம்மி பண்ணும். ஏன்னா ரெயின் ஸ்கிட் ஆகிடும் சொல்லிட்டு அதனால வந்து கம்மி பண்ணி பக்கம் வந்து சேஃபாக கொண்டு வந்து விட்டுரும். ஸோ இதுதான் அந்த 3 மோடு. ஸோ அந்த ஏடிசி வந்து நீங்கள் இதுலேயே டிசேபிள் பண்ணி வேணும்னா நீங்கள் வந்து என்னபிள் பண்ணிக்கலாம், இல்லைனா அதை டிசேபிள் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம் ஏடிசி 1, 2ன்னு சொல்லிட்டு. ஸோ இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ஏடிசி வந்து டிசேபிள் ஆகிடும். ஸோ இதுதான் இதோட ஃபியூச்சரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏடிசி வந்து இப்போ நீங்கள் ஏடிசி வச்சு ஓட்டுறது தான் சேஃப்னு நான் சொல்லுவேன். ஸோ ஏடிசி இல்லாமல் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ட்ரோல்டாக இருக்கணும். முதல்ல அதுக்கு நீங்கள் வந்து பழகிக்கணும். ஸோ அதனால நீங்கள் வந்து ஏடிசி வச்சே ஓட்டுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த டிஸ்பிளே பற்றி உள்ளே போயிடலாம். வாங்க. பார்த்தீங்கன்னா வந்து இது நார்மலாக டிஸ்பிளே இல்லை, மொத்தமாக கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 கவரேஜ் கொடுத்துருக்காங்க. பார்ட் 1 சொல்லிட்டு என்ன பார்த்தீங்கன்னா வந்து வண்டியோட ஸ்பீடாமீட்டர், ஓகே வண்டி வந்து எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு சொல்லிட்டு அது அந்த இன்ஃபர்மேஷன் இந்த டிஸ்பிளேல தெரியும். அண்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரிப் கண்ட்ரோல், மேக்ஸிமம் ஃபியூவல், டைம் அதெல்லாம் வந்து இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து வண்டி ஹீட் ஆகிற அந்த டிகிரி செல்சியஸ், அதுக்கப்புறம் பேட்டரியோட வோல்ட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இதில் வந்து செக் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னொருத்தரை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் லேப்பில் வந்து ஓட்டிக்கலாம். அப்புறம் இது மறுபடியும் இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மியூசிக். ஸோ இது ஒரு ஆப் இருக்குது, ஏப்ரல் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மியூசிக் வந்து இதிலே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்பீக்கர் இருக்கா? ஸ்பீக்கர் இல்லை, நீங்கள் வந்து ஃபோன் எடுத்து ட்ராக் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் அதை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நார்மலாக நீங்கள் இங்கேயே இருக்கிற பட்டன்லேயே நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபியூச்சர்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நேவிகேஷன் இதுக்கப்புறம் மற்றபடி இந்த பெருசாக எதுவும் இல்லை. ஸோ இந்த வண்டியை ஓட்டி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ N2N காரை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.